ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்துட்டு நாம் என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கோங்க. உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய்யும் சேர்த்திக்கலாம். நான் வந்துட்டு நாட்டு வெண்டைக்காய் எடுத்துருக்கேங்க. ஸோ இதை வந்துட்டு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு வெண்டைக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேடில் தான் இருக்கும், அதாவது ரெட் கலரில் இருக்கும். உங்கள்கிட்ட நார்மல் வெண்டைக்காய் தான் இருக்குதுன்னா நீங்கள் அதையும் கண்டிப்பாக இதில் வந்து செஞ்சு பார்க்கலாம். இப்போது இதில் இருக்கிற அந்த வளவளப்பு தன்மை வந்துட்டு போகணுங்க. அது கொஞ்ச நேரம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். நாட்டு வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா நாங்கள் வறுக்க வந்துட்டு க்ரீன் கலரில் மாறிடும். ஸோ அப்போ அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்களேன், நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. நான் போடும் போது ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே ரெட்டாக தான் இருந்தது. ஸோ இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே க்ரீனாக மாறிட்டு வருது. நீங்கள் நாட்டு வெண்டைக்காய் எடுத்திங்கன்னா ஃபுல் க்ரீன் ஆகிற வரைக்கும் வதக்குனா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே க்ரீன் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நீங்கள் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக இதை எடுத்துட்டேன். இப்போது இதுலையே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், இதை இப்போ சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதுக்கப்புறம் நான் வந்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு வதங்கணுங்க. வதங்குனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இதில் குட்டி குட்டியாக நான் வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணி இது கொஞ்ச நேரம் வேகட்டும். உங்ககிட்ட சின்னதாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 1 போதும். இது நல்லா வதங்கணும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா 5 பல் பூண்டு, ஸோ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் இருந்தால் போதும். ஸோ இது போட்டு கொஞ்ச நேரம் கலக்கிட்டு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், எனக்கு தேவையான அளவுக்கு தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். ஸோ போட்டதுக்கப்புறமா நல்லா கலக்கிட்டு கறி மசாலா 1 டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். ஸோ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போது இது வந்துட்டு கொதிக்கிற அளவுக்கு வரணுங்க. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள், நல்லா கொதிக்கும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கொதிக்கும் போது நாம் ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுருந்தா அந்த வெண்டைக்காய் வந்துட்டு இப்போ சேர்த்துக்கலாம். ஸோ வெண்டைக்காவை சேர்த்துட்டு ஒரு 4 டைம் நல்லா கிண்டி விட்டுட்டு, வெண்டைக்காய் வந்துட்டு அதுக்குள்ளார முழுங்கின மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் அது வேகும். ஸோ இப்போ வந்துட்டு இதை கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கொதிக்க விட்டுறலாம். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வந்துட்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் தூள் உப்பும் சேர்த்துக்கலாம், நான் வந்து கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். இதை ஒரு 2 கலக்கிட்டு மூடி வச்சுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா அந்த உப்பெல்லாம் கரையணும். கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆவி பறக்கும்.
ஸோ அப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி வந்துட்டு நல்லா கொதிக்கணும். ஸோ இப்படி கொதிக்கும் போது நீங்கள் வந்துட்டு நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இப்போது இதில் வந்துட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். ஸோ இது கொஞ்ச நேரம் கொதித்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு தேங்காய் வந்துட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால். ஸோ அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி கொதிக்கும் போது. ஸோ இது வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இந்த தேங்காய் வாசம் வந்துட்டு போகணும். ஸோ நீங்கள் இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு காரமும் குறைஞ்சிருக்கும், உப்பும் குறைஞ்சிருக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக பார்த்துட்டு உங்களுக்கு எது கம்மியாக இருக்கோ அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்துட்டு உப்பு கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு கொஞ்சமாக இன்னும் உப்பு ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா காரம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை மூடி வச்சிடலாம். இதை கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து திறந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சுட சுட இருக்கும். ஸோ பார்த்து வந்துட்டு நீங்கள் திறக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம வந்துட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இறக்கிடலாம். சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க.